ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, நம்ம கார்டன்லேருந்தே மூலிகை இலைகளை பறித்து ஃப்ரெஷ்ஷாக எப்படி ரசம் வைக்கிறது அப்படிங்கிறது தான். இப்போ நமக்கு மழை காலமாக இருக்குது. ஸோ இந்த கிளைமேட்டுக்கு நிறைய பேருக்கு சளி, இருமல் எல்லாமே நமக்கு வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம மூலிகை ரசம் வச்சு குடிக்கும் போது இந்த சளி, இருமல் தொல்லையிலேருந்து நம்ம ஈஸியாக அவாய்ட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்குமே இது கொடுக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம கார்டன்லேருந்தே ஃப்ரெஷ்ஷாக பறித்து செய்கிறதுனால இது ரொம்ப ஆர்கானிக் அண்ட் ஹெல்த்தி. இதுக்கு நம்ம என்னெல்லாம் இலைகள் எடுத்திருக்கோம் அப்படின்னா, தூதுவளை இலைகள் எடுத்திருக்கோம், கற்பூரவள்ளி, புதினா, கருந்துளசி. ஸோ இந்த செடிகள் எல்லாமே நம்ம கார்டனில் ஃப்ரெஷ்ஷாக வளர்த்துட்டு வரோம். ஸோ இதிலருந்தே நம்ம என்றைக்கு செய்ய போகிறோமோ ஃப்ரெஷ்ஷாக நம்ம அங்கேருந்து பறிச்சுக்க போகிறோம். இது எல்லாமே ஒரு 5லேருந்து ஒரு 10 இலைகள் எடுத்து வச்சுக்கோங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். ஒரு 4 பேர் வரைக்கும் செய்கிறதுக்கு இந்த 5லேருந்து 10 இலைகள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம எடுத்த எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு தண்ணி சேர்க்காமல் நல்ல ஒரு விழுத மாதிரி ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் மிளகு, 2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 4 பல்லு பூண்டு, ஒரு பெரிய சைஸ் தக்காளி, இதையும் நம்ம சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம தண்ணி சேர்க்குறோம். இந்த தண்ணி நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது அரிசி களைஞ்ச தண்ணி. ஏன்னா அது ரொம்ப ஹெல்த்தின்றதுனால நான் எப்போவுமே ரசம் வைக்கிறதுக்கு இந்த அரிசி களைஞ்ச தண்ணி தான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் நார்மல் வாட்டர் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மூலிகை பேஸ்ட்டை, மிளகு ஜீரக பேஸ்ட், கொஞ்சமாக புளி, இது எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூளும் இதில் சேர்த்து நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வானல் சூடானதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யில் ரசம் தாளித்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் நெய் தான் சேர்த்துருக்கேன். அதில் கடுகு, ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு நம்ம தாளிச்சுக்கிறோம். 2 காஞ்ச மிளகாவே நம்ம இதோடு சேர்த்துருங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். ஸோ இது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க ரசத்தை இதில் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் அந்த மூலிகையோட எசன்ஸ் எல்லாமே இந்த ரசத்தில் இறங்கி நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வருது, வாசனை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் இது கொதித்து இறக்கும் போது நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதான், மூலிகை ரசம் ரெடி. இப்போ நீங்கள் இதை அப்படியே ரசம் மாதிரி குழந்தைங்களுக்கு குடிக்க கொடுக்கலாம், இல்லை சூடு சாதத்துலேயும் போட்டு நீங்கள் சாப்பிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.